மக்களே, நான் உங்கள் காதர் பாய். நீங்கள் பார்த்துருக்க டெக் ஏரியா தமிழ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த இன்வெர்ட்டர் தான் சரி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா லூமினஸ் கம்பெனியோட இன்வெர்ட்டர். லூமினஸ் வந்து யூபிஎஸ் எல்பி எல்எக்ஸ் 875 போட்டிருக்காங்க. அதாவது 875 VA இன்வெர்ட்டர். இது தான் நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்ம இதுக்கு பேட்டரியில் கனெக்ஷன் கொடுத்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம பண்ண வேண்டியது நெகட்டிவ் டெர்மினலில் பேட்டரியோட நெகட்டிவ், இன்வெர்ட்டரோட நெகட்டிவ் மாட்டணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெட் கலர் பாசிட்டிவ் டெர்மினல். பாசிட்டிவ் டெர்மினலில் பாசிட்டிவ் மாட்டிட்டோம். நல்லா டைட் வச்சிடணும். லூஸ் கான்டாக்ட் எப்பவுமே இருக்கக்கூடாது, ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இன்வெர்ட்டர் நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணலாம். ஆன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பட்டன் இல்லை. அதுக்கு முன்னாடி இது நம்மளோட எக்ஸ்டென்ஷன் பாக்ஸு. இந்த எக்ஸ்டென்ஷன் பாக்ஸில் பார்த்திங்கன்னா வோல்டேஜ், ஆம்பியரு, வாட்ஸு, கிலோவாட் ஹவரு, அதாவது பார்த்திங்கன்னா இது ஒரு எனர்ஜி மீட்டர். பட்டன் இல்லை, அதனால் இப்போ பார்த்திங்கன்னா டெம்பரரியாக அந்த பட்டன் இருக்கிற இடத்துல கொடுக்குறோம். ஆன் பண்ணோன்னு பார்த்திங்கன்னா சவுண்டு வருது, கிங் சவுண்டு வருது. இப்போ ஒரு லோடு கொடுத்து செக் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா 60 வாட்ஸ் பல்பு. இந்த 60 வாட்ஸ் பல்பை இன்வெர்ட்டரோட அவுட்புட்டில் கொடுக்க போகிறோம். இன்வெர்ட்டரோட அவுட்டில் கொடுத்துருக்கேன். இந்த பல்போட லைன் பார்த்துக்கோங்க. ஒரு லோடு கொடுத்து செக் பண்ணும்போது என்னென்னு தெரிஞ்சிடும். பல்பு கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா இப்போ பல்ப் எரியல, ஆனால் இன்வெர்ட்டருங்க ஆனில் தான் காமிக்குது. தெரியுங்களா? இப்போ அப்படி இன்புட் ஆன் பண்ணுறேன். இன்வெர்ட்டர் ஓடும்போது பார்த்திங்கன்னா இதில் வந்து அவுட் வர மாட்டேங்குது. இப்போ மெயின் ஆன் பண்ணுறேன். மெயின்ஸ் வந்துடுச்சு. இப்போ மெயின் ஆஃப் பண்ணுறேன். பார்த்திங்களா, மெயின்ஸ்லேருந்து அப்படியே இன்வெர்ட்டருக்கு மாறிடுச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா லோடு எரிய மாட்டேங்குது. திரும்ப ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ப்ராப்ளத்தை நம்ம அட்டென்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்ம இன்வெர்ட்டர் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்வெர்ட்டர் ஆன் பண்ணிவிட்டு லோடு டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்புட் மெயின் ஒயரையும் கழட்டிக்கலாம். கழட்டி ஓரமாக வச்சுருவோம்.
இதோட ஸ்க்ரூஸை கழட்டிக்கலாம். ஸ்க்ரூ கழட்டிட்டு நம்ம அப்படி ஓப்பன் பண்ணுறோம் கவரை. கவர் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப லோடு கொடுத்து செக் பண்ணலாம். லோடு கொடுத்து செக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டரோட இன்புட் ஒயரை மாட்டிக்கலாம். இன்புட் ஒயரை மாட்டிட்டோம். மாட்டிட்டு இப்போ அடுத்து லோடு கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டர் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணியாச்சு. இதில் மஞ்சள் கலர் லைட் எரியுது. பீப் சவுண்ட் வருது. இப்போ இன்புட் ஆன் பண்ணுறேன். இன்புட் ஆன் பண்ணுறோம், ஒர்க் ஆகுது. ஆஃப் பண்ணுறோம். யூபிஎஸ் ஆன் ஆகுது, ஆனால் சப்ளை வரணும், ஆனால் வரல. லோடு பார்த்திங்கன்னா எரியவே இல்லை. பாருங்கள், பீப் சவுண்டு கேட்குது, ஆனாலும் பார்த்திங்கன்னா லோடு ஒர்க் ஆகலை. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா இன்புட் ஆனில் தான் ஆன் பண்ணுறேன். இப்போ என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக செக் பண்ண வேண்டிய இடம், இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து ஒன் சைடு வந்து இந்த பிசிபி போர்டோடு சேர்ந்து இருக்கும். காப்பர் கம்பி வந்து தடிமனாக இருக்கும். ஆப்போசிட்டில் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 0, 140, 250 டேப்பிங் இருக்கும். இந்த டேப்பிங்கில் வந்து 250 வோல்ட்டில் வந்து வோல்டேஜ் வருதான்னு பார்க்கணும். ஆனால் அது நல்லா வருது. இப்போ யூபிஎஸ் மட்டும் தான் ஆனில் இருக்குது, இன்புட் வந்து ஆனில் இல்லை. இன்புட் ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து வோல்டேஜ் வரக்கூடாது. இப்போ இன்புட் ஆஃப் பண்ணுறேன். அப்போ வந்து வோல்டேஜ் வரணும். இது பார்த்திங்கன்னா இப்போ பிளிங்க் ஆகுது பாருங்கள். டெஸ்டர் நல்லாவே ஒர்க் ஆகுது. அப்போ டிரான்ஸ்ஃபார்மரில் இருந்து அவுட் வருது, எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ லோடு எடுத்து கொடுக்குறேன், டைரெக்டாக டிரான்ஸ்ஃபார்மரில் கொடுக்குறேன். லோடு ஒர்க் ஆகிட்டுருக்கு. இப்போ ப்ராப்ளம் எங்கே இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்னென்னா பிசிபி போர்டில் தான் இந்த ப்ராப்ளம் இருக்குது. பிசிபி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிலே இருக்குது. அந்த ரிலேயில் வந்து ஒன்று சர்க்யூட்டில் ட்ராக்கிங் ஆகிற சர்க்யூட்டில் ஒன்று ஃபால்ட் இருக்கணும், இல்லைனா ரிலே வந்து என்ஓஎன்சியில் ஏதோ ஃபங்க்ஷன் ஃபெயிலியர் இருக்கணும். ஒன்று நம்ம ரிலே மாற்றுற மாதிரி வரும், இல்லைன்னா இந்த ட்ராக் எதுவும் அடி வாங்கியிருக்கா என்னதுன்னு பார்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம லோடை வந்து இன்வெர்ட்டர் பின்னாடி உள்ள சாக்கெட்டில் மாட்டுறோம். இப்போது என்னென்னு பார்த்திங்கன்னா ஒர்க்காக ஆரம்பிச்சு. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரிலே வந்து லூஸ் கான்டாக்டில் தான் இருந்திருக்கு. மற்றபடி எந்த பிரச்சனையுமே இந்த இன்வெர்ட்டரில் இல்லை. ஒரு பைசா செலவு இல்லாமல் இந்த இன்வெர்ட்டரை சரி பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வாட்ஸ் பார்த்திங்கன்னா 60 வாட்ஸு, ஆனால் பார்த்திங்கன்னா 54.5 கரெக்ட் ஓகே தான் வாட்ஸ் எடுக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டர் சார்ஜிங் ஃபங்க்ஷன் இருக்குது, 300 வாட்ஸ் எடுக்குது. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பல்ப் ஒரு 60 வாட்ஸு, இன்வெர்ட்டர் ஒரு 250 வாட்ஸ் சேர்ந்து 300 வாட்ஸ் இருக்குது. இப்போது இன்புட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி செக் பண்ணி பார்க்குறோம், நல்லாவே ஒர்க் ஆகுது. திரும்பவும் இதே மாதிரி சேம் கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ரிலே தான் மாற்றுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ரிலே மேக்ஸிமம் மாற்றுற மாதிரி வராது. ஏன்னு பார்த்திங்கன்னா கம்பெனியில் வந்து நல்ல ரிலே தான் கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது பாருங்கள், இந்த இடத்துல அந்த ரிலே இருக்கும், ப்ளூ கலரில் இருக்குது. சில ரிலே பிளாக்கு இருக்கும். அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. நம்ம ரிலே வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸில் பிவிசி பாக்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து பிரிண்டட் அந்த சர்க்யூட் போர்டு இருக்குல்ல, பிசிபி போர்டில் வந்து மவுண்ட் பண்ணி சால்வரிங் பண்ணியிருப்பாங்க. ஓகே, நம்ம ரிலே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் கம்ப்ளைண்ட் இருக்குது. சுவிட்ச் கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால நம்ம ஃப்ரண்ட் பேனலை கழட்டுறோம். ஃப்ரண்ட் பேனலை கழட்டிட்டு அந்த சுவிட்சோட சர்க்யூட் குட்டி போர்டு ஒன்று இருக்கும். கம்ப்ளைண்ட்டை நம்ம சால்வ் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் சுவிட்சில் வந்து எந்த ஃபால்ட்டுமே இருக்காது. அவங்க தேவையில்லாமல் எதாவது குச்சி வச்சு குத்திருப்பாங்க, அந்த மாதிரி உள்ளே எதுவும் இருக்கான்னு பார்க்கலாம்.
இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே கரல் படிஞ்சிருக்கும். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஐபிஎஸ் சொல்யூஷன் போட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நம்ம தான் பண்ண போகிறோம். போர்டில் அந்த கனெக்டர் இருக்கும், அதெல்லாம் கழட்டி விட்டாச்சு. போர்டு தனியாக கையில் எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா இது ஐபிஎஸ் சொல்யூஷன், ஐசோப்ரோபைல் ஆல்கஹால். இதை வந்து ஜென்ட்லி லேஸாக கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். ஒன் டைம் பண்ணிங்கன்னா போதும். சுவிட்ச் வந்து அப்படியே ஃப்ரீ ஆயிரும். உள்ளே இருக்க ஃபங்க்ஷன் நார்மலாக நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த பழைய ஃபங்க்ஷன் என்ன இருக்கோ அந்த ஃபங்க்ஷன் அப்படியே நடக்கும். நம்ம இது எதுவுமே பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் இல்லை இதுக்கப்புறமும் இந்த சேம் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா சுவிட்ச் மாற்றணும். அது போக நம்ம ரிலேயில் இதே ஃபங்க்ஷன் அவுட்புட் வரல அப்படின்னா ரிலேவை மாற்றி தான் ஆகணும். நம்ம கஸ்டமர்கிட்ட எல்லாமே சொல்லியே கொடுத்துடலாம். பார்த்திங்கன்னா அந்த சின்ன போர்டை திரும்ப மாட்டிடுறேன். மாட்டிட்டு ஃப்ரண்ட் பேனலையும் நம்ம லாக் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணி பார்க்க சுவிட்ச் நல்லா ஒர்க் ஆகுது. இப்போ யூபிஎஸ் ஆனில் இருக்குது. திரும்ப ஒரு தடவை இன்புட் எல்லாமே கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். மெயின்ஸ் ஆன். பார்த்திங்கன்னா மெயின்ஸ் ஆன் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணுறேன். இன்வெர்ட்டர் ஆன் ஆயிடுச்சு. இப்படி மாற்றி ஃபங்க்ஷன் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லோடு கொடுத்து ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம கவர் போட்டுற வேண்டியது தான். இப்போ லோடு கொடுக்குறேன். இப்போ வந்து இன்வெர்ட்டர் ஆனில் இருக்குது. பேட்டரியில் தான் ஒர்க் ஆகுது இன்வெர்ட்டர் இருக்கும். இப்போ மெயின் ஆன் பண்ணுறேன். மெயின் ஆன் பண்ணோன்னே மெயினில் ஒர்க் ஆகிடுச்சு. நார்மல் இபி சப்ளையில். மெயின் ஆஃப் பண்ணுறேன். இன்வெர்ட்டரில் ஒர்க் ஆகுது. அதாவது நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ணியாச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக எந்த செலவும் பண்ணல. செலவு பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் டப்பா தான். அது பார்த்திங்கன்னா 50 ரூபா வரும். நிறைய ப்ராஜெக்ட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். பேட்ரி கனெக்ஷன் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம திரும்ப கவர் போட்டு பக்காவாக கஸ்டமர்கிட்ட வாங்கின மாதிரி கொடுத்துட வேண்டியதுதான். பேட்ரி டிஸ்டர்பாக இருக்குது. கீழே தூக்கி வச்சுட்டு கவர் போட்டுற வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேனல் மாட்டிக்கலாம். ஃப்ரண்ட் பேனலில் டாப் 4 ஸ்க்ரூ இருக்கும். 2 சைடு 2 4 ஸ்க்ரூ. ரைட்டில் 2 ஸ்க்ரூ, லெஃப்ட்டில் 2 ஸ்க்ரூ இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்களே சரி பண்ணிக்கலாம். எது ஒன்றுனா இதில் வந்து லைனில் வச்சுட்டு நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் இது பண்ணுறேன். நீங்கள் எதுவும் கையை வச்சிங்கன்னா கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். மேக்ஸிமம் கையை வைக்காதீங்க. எதாவது டெக்னீஷியன்கிட்ட கொடுங்க. இதை நான் எப்படி சர்வீஸ் பண்ணேன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நான் யாரையும் புஷ் பண்ணி நீங்களும் இந்த மாதிரி பண்ணி எதுவும் இருந்துச்சுன்னா சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது. இதில் வந்து நான் எப்படி சர்வீஸ் பண்ணேன் அப்படிங்கிறத மட்டும் காமிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க யாரும் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.